ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிகினர்ஸுக்கு வந்து பட்ஜீஸ் பெஸ்ட்டாக இல்லை ஃபின்ச்சஸ் பெஸ்ட்டாக அதை பற்றி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோ ஒன்றுக்கு உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபின்ச்சை பற்றி பார்க்கலாம். ஃபின்ச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாகவே அது வந்து ரொம்பவே சின்ன பேர்டு. அதனால் வந்து இதுக்கு வந்து அதிகப்படியாக வந்து நீங்கள் கேஜ் சைஸ் கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு சின்ன சைஸ் கேஜ்லேயே வந்து ஈஸியாக ஒரு இடத்துல வந்து வச்சிட முடியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் வந்து சத்தம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹாபிக்காக வளர்க்குறீங்க அப்படின்னா வந்து ஃபின்ச்சஸ் வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா அப்படின்னா அது வந்து உங்கள் 1 or 2 பேர் இருக்கும்போது வந்து ரொம்பவே வந்து சத்தம் வந்து கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு குரூப் ப்ரீடிங் மாதிரி இந்த மாதிரி ஹை லெவலில் பண்ணும்போது தான் வந்து பேர்ட்ஸ் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு சவுண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் வந்து ஃபின்ச்சு வந்து ரொம்பவே பெஸ்ட் பேர்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச் வந்து ஈஸியாகவே வந்து ப்ரீட் ஆகும். இப்போ சிக்கிலேருந்து 6 மந்தில் பார்த்திங்கன்னா அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேட் ஆகி எக் லே பண்ணும். இது வந்து எத்தனை நாள் வந்து இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 நாள் வந்து இன்குபேட் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு சிக்காக வந்து ஹேட்ச் ஆக ஆரம்பிக்கும். ஹேட்ச் ஆனதுலேருந்து 1 மந்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் எல்லாம் குரோத் ஆகி நல்லா பறக்க ஆரம்பிச்சிடும். செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பஜ்ஜீஸை பற்றி பார்க்கலாம். பஜ்ஜீஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு தேவையான கலரில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபின்ச்சஸோட கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து இருக்கும். ப்ரைஸ்னு பார்க்கும்போது ஃபின்ச்சஸ் மற்றும் பஜ்ஜீஸ் ரெண்டுமே வந்து சேம் ரேட்டாக தான் இருக்கும். ஒரு 50 rupees வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் வரும். அது பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் சிக்கிலேருந்து வந்து ஈஸியாக டேம் பண்ணிக்க முடியும். அடுத்து பஜ்ஜீஸோட ப்ரீடிங்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 மந்தில் வந்து அடல்ட் ஸ்டேஜுக்கு வந்துடும். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேட் ஆகி எக் லே பண்ணும். இது எத்தனை எக் வரைக்கும் லே பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1லேருந்து 7 எக் வரைக்கும் லே பண்ணும். இது எத்தனை நாள் இன்குபேட் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18லேருந்து 22 நாள். அது எத்தனை எக் வச்சுருக்கோ அதை பொறுத்து வந்து இன்குபேஷன் டைம் வந்து அதிகமாகும். நார்மலாக ஃபஸ்ட் எக் வந்து கேட்ச் ஆகிறது வந்து 18 நாளில் வந்து ஃபஸ்ட் எக் கேட்ச் ஆகும். அதுலேருந்து எக்ஸோட எண்ணிக்கையை பொறுத்து அடுத்தடுத்த நாள் வந்து அதிகமாகிட்டே போகும். பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துல வச்சாலும் வந்து ஈஸியாக ப்ரீட் ஆகிரும். அதுக்கு வந்து அனிமல்ஸு டிஸ்டர்பன்ஸ் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபின்ச்சஸில் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபின்ச்சை பொறுத்த வரைக்கும் டிஸ்டர்ப் இருந்தால் ப்ரீடே ஆகாது. இதுக்கு வந்து தனியாக வந்து ப்ரைவேட் பிளேஸ் வந்து கொடுக்கணும். ஃபின்ச்சஸோட வேஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். அதை வந்து 2 days ஒன்ஸ் வந்து கேஜை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபின்ச்சஸை பார்த்துக்கிட்டிங்கன்னா டேம் பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம். அதே மாதிரி ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கலர்ஸ் வந்து கிடையாது. அடுத்து பஜ்ஜீஸை பற்றி பார்த்துக்கிட்டிங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து சத்தம் வந்து அதிகமாக போட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஜ்ஜீஸ் வந்து கேஜஸ் வந்து ஒரு அதிகமாக கொடுக்க வேண்டிய மாதிரி இருக்கும். 1.5க்கு 1.5 கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபின்ச்சஸ் வந்து நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா அது கொத்தினாலும் உங்களுக்கு வந்து எந்த விதமான இதுவும் வந்து தெரியாது. அதே நீங்கள் பஜ்ஜீஸை கையில் பிடிக்கும்போது அது கடிச்சதுன்னா வந்து ரொம்பவே வலியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிறீங்க, பெட்டு வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபின்ச்சஸை ட்ரை பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பஜ்ஜீஸுக்கு வரலாம். பஜ்ஜீஸ் ஆகட்டும் ஃபின்ச்சஸ் ஆகட்டும், நீங்கள் இப்போ எதை வந்து ஃபஸ்ட்டாக வளர்க்க போகிறீங்க அப்படின்னாலும் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 or 2 பேரில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதிகப்படியான பேர் வந்து நீங்கள் எடுக்கும்போது அதில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு என்னென்ன டிசீஸ் வரும், அதுக்கு என்னென்ன மெடிசன்ஸ் வந்து கொடுக்கணுங்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு 1 or 2 பேர் எடுத்து நீங்கள் பழகும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த 2 பேர்ட்ஸுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் வரும். ஒரு 50 ரூபா வந்து உங்களுக்கு வித்தியாசத்தில் தான் வந்து இந்த 2 பேர்ட்ஸுமே கிடைக்கிது. அதனால் வந்து ரெண்டுமே வந்து அருமையான பேர்ட்ஸ் தான், ஈஸியாக வந்து வளர்த்துடலாம். இதோட மெயின்டெனன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்காது. காலையில் தீனி தண்ணி மாற்ற போகிறோம், சாயங்காலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதேமாதிரி தீனி இருக்கா தண்ணி இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இதுதான் அதில் வந்து அதிகப்படியான வேலையே. மற்றபடி உங்களுக்கு எந்த வேலையும் வந்து இதில் அதிகமாக இருக்காது. இப்போ ஃபின்ச்சஸ் மற்றும் பஜ்ஜீஸுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீடிங்க்கு வந்து பாட்டும் ஃபிக்ஸ் பண்ணலாம், பாக்ஸும் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதிகப்படியான பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபின்ச்சஸை பொறுத்த வரைக்கும் பேஸ்கட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் பாட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே வந்து எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட்டு தான் கொடுத்துட்ருக்கு. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.